அன்பார்ந்த வேந்த டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ எந்த நோய்க்கான மருத்துவம் பார்க்க போகிறோம்னா சளிங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடியது தான். குழந்தைங்க முதல்ல பெரியவங்க வரைக்கும் வரக்கூடிய எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு தொந்தரவு சளின்னு பார்த்துட்டோம். எந்த காலத்தில் அதிகமாக வரும்னு பார்த்தா குளிர்ச்சியான காலத்துலேயும் வரும், அதிகமான வெயில் இருக்க காலத்துலேயும் வரும். இப்போது அதிக குளிர்ந்த காலம் பார்க்கும்போது நம்ம உடம்பு சூடாகும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு சளி உண்டாகும். ட்ரை காஃபும் இருக்கும், அதே மாதிரி வீசிங் இருக்கும், சளி உண்டாகும். அப்போது இந்த சளி வெளியில் வராது. வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஆனால் அந்த சளி வெளில வராதனால எதுவுமே சாப்பிட முடியாது, சுவையின்மை இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த வெயிட் லாஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், எந்த எதுவுமே செய்ய முடியாது. பசி இருந்தால் கூட எதுவும் சாப்பிடணும்னு தோணாது. அந்த மாதிரி தன்மை அந்த சளிக்கு உண்டு. அதே மாதிரி குழந்தைங்கன்னு பார்த்துட்டோன்னா ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிடுவாங்க, கண்ட நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, அதே மாதிரி குளிர்ச்சி புகுந்த நிறைய உணவுகள் எடுத்துப்பாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு சளி அதிகமாக உண்டாகும். சளி வந்துருச்சுனாலே இருமலும் இருந்துகிட்டே இருக்கும். இருமல் இருக்கிறதுனால நைட்டு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே உண்டு. இந்த நோய் எதனால் வருதுன்னா கபம் அதிகமாக இருக்கிறதுனால வருது அப்படின்னு சொல்லுவாங்க. கபம்னு பார்த்துட்டோன்னா அது குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்க அதாவது 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்குமே கபம் கூடுறதுனால தான் சளி அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்குமே அந்த தொந்தரவு சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே அந்த கபம் அதிகமாகிறதுனால தான். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்குமே இது ரெண்டுமே கபம் கூடுறதுனால தான் ரொம்ப சளி இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைங்கன்னு பார்த்துட்டோன்னா சளி வெளியில் வராது. ஒன்று அவங்க துப்ப தெரியாது குழந்தைன்னு பார்க்கும்போது, ஒன்று வாமிட்டாக வரும், இல்லைன்னா மோஷன் வழியாக போகும். இது ரெண்டு வழியாக தான் சளி வெளிப்படும். அப்படி பார்க்கும்போது நம்ம அதுக்கான மருத்துவம் கொடுக்கணும், மருந்து செஞ்சு கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் ஒன்று குழந்தைங்களுக்கு வாமிட்டாக வரும், இல்லைனா மோஷன் வழியாக வரும். பெரியவங்களுக்கும் அதே தொந்தரவு இருக்கும், நெஞ்சு வரைக்கும் இருக்கும். அவங்களுக்கும் அந்த சளி இருமுனா கூட வெளியில் வராது, அது நெஞ்சுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களால எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன மருந்து கொடுத்தா சரியாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னென்ன மருந்து பொருள் பார்த்துட்டோன்னா, ஃபஸ்ட்டு தருப்பை புல் எடுத்துருக்கோம். இது சும்மா எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், நல்ல புல் மாதிரி வெளியில் பெருசாக இருக்கும். அருகம்புல் செய்கை இதுக்கும் உண்டு. இதுக்கு கோலை அகற்றி செய்கை நிறையவே இருக்குது. அதாவது சளியை வெளியில் கொண்டு வர தன்மை இந்த தருப்பை புல்லுக்கு நிறைய இருக்குது. அடுத்தது மிளகு. மலைகளின் அரசன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மலையில் இருக்கிறாங்க, கேரளா அந்த சைட்லலாம் இருக்கிறவங்களுக்கு சளி எப்போவுமே குளிர்ச்சியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாமே சளி இல்லாமல் இருக்கே எப்படின்னு பார்ப்பான். அவங்க நிறைய மிளகு சும்மா கூட எடுத்து வாயில் 2 இது போட்டுப்பாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சளி தொந்தரவு அதிகமாக இருக்காது. இந்த மிளகுக்கும் இசிவகற்றி கோலை அகற்றி செய்கை அதிகமாகவே இருக்குது. இந்த சளியை வெளியே கொண்டு வர தன்மை இது இருக்குது. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷத்தன்மையை வெளியில் கொண்டு வர தன்மை இந்த மிளகுக்கு இருக்கிறதுனால நம்ம இப்போ இதில் செய்யறதுக்கலாம். அடுத்தது ஜாதிக்காய் பொதுவாகவே நறுமணத்துக்கு நம்ம அதை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தோன்னா செரிமான கோளாறு எதுவும் இருக்கா அப்படிங்கிறதுக்காக கூட இதை யூஸ் பண்ணுவாங்க. பசி எல்லாம் நல்லா எடுக்கும் ஜாதிக்காய் சேர்க்கும் போது. இந்த சளி தொந்தரவுக்கும் ஜாதிக்காய் நல்லா வேலை செய்யும். அடுத்தது தேன்னு பார்த்துட்டோன்னா அதோட செய்கை நிறையவே இருக்குது. இதுக்கும் நல்லா நம்ம அந்த இருமி இந்த சளி வெளில வராமல் அந்த இருமி ரொம்ப சளி வெளில வரைக்கும் இருமுனாங்கன்னா ரத்தம் கூட சிலருக்கு வரும். அப்படிங்கும்போது இந்த தேன் சேர்த்து பண்ணும்போது அந்த இனிப்பு சுவை எல்லாமே இருக்கிறதுனால அந்த கொஞ்சம் நல்ல சாஃப்ட்னஸாக நல்லா இருக்கும். டோன் அவங்களுக்கு அந்த குரல் வளம் எல்லாத்தையுமே கொண்டு வரது தேன் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கோ அதே அளவுக்கு நம்மளோட மூளையும் சுறுசுறுப்பாக கொண்டு வந்துடும். அதனால் அந்த தேன் நம்ம இந்த மருந்தோடு சேர்த்துக்கலாம். இந்த 4 பொருளையும் சேர்த்து எப்படி மருத்துவம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிக சளி பிடிச்சிருக்குதுனாக்கா சளியை வெளியேற்றணும். சளி ஏன் பிடிக்குது அப்படின்னாக்கா குளிர்காலத்துலையும் இருக்கட்டும் அல்லது எந்த காலத்துலனாலும் சளி பிடிச்சிக்கிச்சுனாக்கா அவங்களுக்கு சளி பழுத்து 3 நாளையில் வெளியேறிடணும். அதுதான் தண்ணி சேராமலோ அல்லது குளிர்ச்சியான பொருள் எதுவும் சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு சளி பிடிச்சது கட்டுன்னு பழுத்து மஞ்சள் கலரில் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் சளி முறிஞ்சு போயிடணும். அதுதான் கரெக்டான நம்ம உடம்பு ரேசாக எதுனாலையோ சளி வந்துருச்சுனாக்கா பழுத்து வெளியேறிடுச்சுனாக்கா இருமல் வலி எதுவும் இருக்காது. அப்படி இல்லாமல் தொடர்ந்து சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது, இருமல் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னாக்கா அவங்களோட உமிழ் நீரே சளியாக மாறும். அப்படி இருக்குனாக்கா அதை தொடர்ந்து நம்ம விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. சளி பிடிக்கிறத கட்டுப்படுத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். தர்ப்பை புல் சளியை உள்ளுக்க அறுத்து எடுத்து வெளிக்கொண்டு வர்றது. கட்டுன்னு பழுத்து வெளியே வராமல் இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும், தொண்டை கரகரப்பு இருந்துக்கிட்டு இருக்கும், தூக்கம் வராது, பசி இருக்காது. இதெல்லாம் சளி உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கிறத வெளிக்கொண்டு வரக்கூடிய தன்மை
இந்த தர்ப்பை புல்லுக்கு இருக்குது. பச்சையாக கிடச்சிருக்கிறத நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா அரைச்சி வடிகட்டி வச்சுருக்குறோம். சளியை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து பழுத்து வெளியேற்றும். மலத்தின் வழியாவோ அல்லது வந்து குடித்த உடனே சில பேருக்கு வாந்தியாக வந்துடும், சில பேருக்கு மலத்தின் வழியாக வெளியேற்றும். இதை அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்குறோம். இது கூட மிளகு மட்டும் ஒரு 7 மிளகு, சளியை உடச்சி வெளியில் கொண்டு வர தன்மை வந்து இந்த மிளகுக்கு இருக்குது. ரத்தத்தை ஒரே சீரோட்டமாக வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் அவங்களுக்கு பசியை தூண்டும். இந்த மிளகு ஒரு 7 மிளகு எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஏழு மிளகு நல்லா இடித்து எடுத்துருக்குறோம். இது கூட ஜாதிக்காய், ஜாதிக்காயும் வந்து அவங்களுக்கு சளியை வெளியேற்றும், பசியை தூண்டும். நீர் அவங்க தண்ணி எதுவும் குடித்தாங்கனாக்கா திரும்ப வந்து சளி கெட்ட விடாமல் அழுக்குகளை வெளிக்கொண்டு வரக்கூடியது, கசடுகளை வெளியேற்றக்கூடியது இந்த ஜாதிக்காய். ஜாதிக்காயை நல்லா இடித்து பொடியாக வச்சுருக்குறோம். இந்த ஜாதிக்காய் பொடி ஒரு துவர்ப்பு தன்மை இருக்குது. அழுக்குகளை கசடுகளை அந்த சளியை வந்து பழுத்து வெளியேற்றக்கூடியது. இதை கூட சேர்த்துக்கிறலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துருக்குறேன். தேன் வந்து அவங்களுக்கு இருமி தொண்டை கரகரப்பு இருந்துக்கிட்டு இருக்கும், புண்ணாக இருக்கும், வலி இருக்கும், எதுவுமே முழுங்க முடியாமல் இருக்கும், குரல் வந்து கம்மும், கரகரப்பு இருக்கும். அதெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடியது தேன் வந்து நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களா இருந்தாக்கா தேன் இன்னும் கொஞ்சம் கூடவே நிறைய சேர்த்துக்கிறலாம். தேன் அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கனாலும் அவங்களுக்கு அந்த சளின்றதை வந்து இருக்காது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து சளி பிடிக்குதுனாக்கா தேன் கலந்து ஒரு மூலிகையும் ஒரு நாளைக்கு ஒரு மூலிகையில் கலந்து கொடுத்துட்டோம்னாக்கா சளியை வெளியேற்றும். இந்த மாதிரி கலந்துட்டு இது கூட தர்ப்பைப்புல் அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறத இது ஒரு 20 மில்லி அளவுக்கு கூட கலந்துடலாம். இந்த கலவை எல்லாம் சேர்ந்து ஒரு இருமலுக்கான சிறப்பு ஆயிருச்சு, டானிக்கு மாதிரி. இந்த இதை வந்து பெரியவங்களாக இருந்தாங்கனாக்கா 20 மில்லி அளவுக்கு இப்படியே ஒரு நேரத்துக்கு மெதுவாக எடுத்து வாயில் வச்சு சுவைச்சு குடித்தாங்கனாக்கா சளியெல்லாம் பழுத்து வெளியேறும், இருமல் எல்லாம் கட்டுப்படும். அதே நேரத்தில் தொண்டையை சரி பண்ணும், நல்லா பசி எடுக்கும். குழந்தைங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு சங்கு அளவுக்கு கொடுத்துருங்க. 5 வயசு 10 வயசு உள்ள இந்த 2 வயசு குழந்தை 1 வயசு குழந்தை அப்படி இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு இந்த ஒரு சங்கு கொடுத்துடணும். இப்போது ஏன் நான் வந்து இந்த கோல்டு தங்க சங்கில் வச்சு நம்ம மூலிகை கொடுக்குறோம்னாக்கா விஷ பூச்சிகள் ஏதாவது அந்த தர்ப்பை புல் இதில் வந்து ஏறி இருந்துச்சுனாக்கா அதை வந்து தங்க சங்கில் வச்சு கொடுக்குறப்போ முறிஞ்சிரும். விஷத்தை வந்து எடுத்துக்கிறக்கூடிய தன்மை வந்து இந்த தங்க சங்குக்கு இருக்குது. மித்த வேற வெள்ளி சங்கு இந்த மாதிரி சங்குகளில் நீங்கள் வச்சிங்கனாக்கா நாம் முறிச்சு கொடுக்கணும்னாக்கா நம்ம வந்து தீயில வச்சு சினுக்கடிக்கு அந்த மாதிரி வச்சு அதை அந்த சாரில் வச்சு முறிச்சிட்டு அப்புறம் கொடுக்கணும். அதனால தான் வந்து இந்த தங்க சங்கில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ சீக்கிரமாக வந்து சளி முறிவாகி பழுத்து மலத்தின் வழியாக வெளியே வந்துடும், அல்லது வந்து வாந்தி எடுத்து சளி வெளியாயிரும். சளி வெளியேறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.